முகத்துவாரத்தை பார்க்க வந்திருக்கும். எங்கிந்திரா வந்துக்கிறாங்க? முகத்துவாரத்துக்கு போகிற ரோட் எல்லாமே தண்ணி பாருங்க. நீளமா வந்திக்காரு. நீ யாரா? இதை கூட நீ உயர்த்த இயலாது. இதுல நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிதானமா ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகேவா? இந்த வழியா எவனாவது போவானா? நீ சொல்லி தொலைஞ்சிக்கலாமல. கிணத்துக்கடை வழியா போற மாமான்னு சொல்லி தொலைஞ்சிருந்தா. முகத்துவாரம் பார்த்து வராங்க மக்கள் எல்லாம் இந்த டைம்ல. கடலால எப்படி அட்டி இங்கால தள்ளி விடுது அந்த தண்ணியை. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே. எப்படி போறான் பத்தியா? சரக்கட்ட போறங்க மாதிரி. யார் சார் வரே? இவர தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். இதுல ஒரு மீன் படலையா? ஒரு சின்ன மீன் ஒன்று வெட்டுறீங்க. கை தருவா.